ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். என்னென்னா இந்த மாதிரி அன்பாக்சிங் வீடியோ நீங்கள் பார்க்கணும் செய்யணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இதில் ரொம்ப நாள் விஸ்லிஸ்ட்டில் ஃப்ளிப்கார்ட்டில் போட்டு வச்சுருந்தோம் எடுக்கணும்னு. அதுக்கான டைம் இப்போ தான் அமைஞ்சிச்சு. சரி ஓகேன்னு ஆர்டர் போட்டு பார்சலும் வந்தாச்சு. அதை அன்பாக்சிங் பண்ணிடலான்ட்டு பண்ணியாச்சு. அது ஒரு வீடியோவாகவும் எடுத்துட்டோம். அது என்னென்னு நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க. வாட்ச் தான். ரொம்ப நாளாக ஹஸ்பண்ட் எடுக்கணும்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. சரி ஓகேன்னு சொல்லி ஆர்டர் போட்டு எடுத்தாச்சு. சொனாட்டாவில் தான் எடுத்திருந்தோம். இந்த அமௌண்ட்டுக்கு சூப்பராக வந்துருந்துச்சு. அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதோட ஒர்த்து சூப்பராக இருந்துச்சு. வாட்ச் நாங்கள் இமேஜில் பார்த்த மாதிரியே பிக்சர் கரெக்டாக சூப்பராக வந்துருந்துச்சு. அழகாக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.